எல்லோருக்கும் வணக்கம். இது உங்களுடைய உப்புக்கல்ல சேனல். இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மட்டன் சுக்கா. இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நான் ஒரு வானலியில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் பட்டை, கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் பொடியாக நறுக்குன 2 பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். இப்போ இந்த நேரத்தில் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கலாம். அந்த வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். இதோட இப்போ பொடியாக நறுக்கிற 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கிரேவி, அந்த சுக்காவோட கிரேவி கம்மியாக வரணும்னா நீங்கள் டொமேட்டோ வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 8 நிமிஷம் இதை நல்லா வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயெல்லாம் அந்த தக்காளிலேருந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரக பொடி, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இதோட கரம் மசாலா தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு பொடியையும் மிளகாய் தூளையும் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 1 நிமிஷம் நல்லா வதக்கலாம். உங்களுக்கு அந்த பொடியெல்லாம் ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி விட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்துருக்க அந்த மட்டனை இதோட சேர்த்துக்கலாம். அது தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் இந்த சுக்காவை நம்ம நல்லா கொதிக்க விடலாம். இது எப்படியும் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும். நீங்கள் தண்ணி கம்மியாக வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே இதை நீங்கள் இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடுச்சு. இப்போ மட்டன் சுக்கா நல்லா ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இந்த மட்டன் சுக்காவுக்கு மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு நான் இதை இறக்கிடுவேன். இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் நிறையா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நன்றி.